ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் கடைக்கு போயிருந்தப்போ இந்த மசாலா பால் மிக்ஸ், மூலிகை மசாலா பால் மிக்ஸ் வந்து பார்த்துருந்தேன். இதில் வந்து நான் பனக்கற்கண்டு சேர்த்த சுக்கு காப்பி பவுடர் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது நல்லா இருந்துச்சு. இது வந்து புதுசாக கொண்டு வந்ததாக சொன்னாங்க. சரி வாங்கி ட்ரை பண்ணலான்னு ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து 24 மூலிகை கலந்துருக்காமா. ஓமம், சுக்கு, சித்திரத்தை, ஆவாரம்பூ, கண்டங்கத்திரி, இந்த மாதிரி நிறைய கலந்துருக்காங்களாம். ஸோ கோல்டு காஃபுக்குமே நல்லதுன்னு போட்டிருந்தது. அதனால் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். இது வந்து 100 ml பாலுக்கு 10 கிராம் போட்டால் போதும்னு பாக்கெட்டில் போட்டிருக்கு. இது வந்து 25 கிராம் பாக்கெட். ஸோ நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது வந்து அதாவது சுக்கு காப்பி குடிக்கும்போது லைட்டாக காரம் எடுக்கும், அந்த மிளகோட காரம் இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருந்தது. எனக்கு கோல்டு இருந்ததுனால நல்லா குடிக்கிறதுக்கு ஒரு இதமாகவும் இருந்துச்சு. உண்மையிலே நல்லாயிருக்கு. இது மாதிரி பாக்கெட் நீங்கள் அவங்க பக்கத்து ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நீங்களும் ட்ரை